வணக்க மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு வழியா சண்டே வந்துருச்சு. மீன் பிடிக்க கிளம்பியாச்சு. காலையில 6 மணிக்கே இட்லிய வாங்கி சாப்பிட்டு ஜாலியா ஃபிஷிங் கிளம்பிட்டோம். இன்னைக்கு மீன் பிடிக்கிற பாதி வீடியோ கிளிப் டெலீட் ஆகி போயிடுச்சு மக்களே. வேற வழி இல்லாம இருக்கிறத வச்சு வீடியோ ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே நம்மள மாதிரி மீன் பிடிக்கிற ஆசையோட சுற்றிட்டு இருக்க 20லேருந்து 30 வயசுக்குள்ள உள்ளவங்க தான் அதிகமாக பார்க்குறாங்க. அவங்கள ஏமாற்றக்கூடாதுன்னு தான் இருக்கிறத வச்சு வீடியோ ரெடி பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பவானி டேம்லேருந்து வர ஒரு கிளை நதியில் தான் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய சைஸான ஜிலேபி. இதை பார்த்தோன்னே பிடிக்கணும்னு ஆசை. ரெகுலராக மீன் பிடிக்கிற என் சொந்தங்களுக்கு நல்லாவே தெரியும், பெரிய சைஸில் ஒரு நல்ல மீன் கிடைக்கிறதே கஷ்டம். அப்படி அதை பார்த்துட்டோம் அப்படின்னா சந்திரமுகியில் வர ஜோதிகா மாதிரி மாறிடுவோம். அந்த ஸ்பாட்டில் மீனையும் நம்மளே சேர்த்து பார்க்குறவங்களுக்கு நம்ம ஃபேஸில் இருக்க ஒளிவட்டம் அப்படி தெரியும். சந்திரமுகி ஜோதிகா கூட தோத்துரும், அந்த அளவுக்கு ஒளிவட்டம் அடிக்கும் நம்ம மூஞ்சியில். கஷ்டப்பட்டு இந்த மீனை ஒரு வழியாக கரைக்கு ஏற்றிட்டோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. என்னோடய 2 கை சேர்ந்தால் தான் இந்த ஒரு மீனுக்கே வரும். ரொம்ப பெரிய மீன் இது. கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலவே இருக்கும். மீனை பிடிச்சி வெளியே எடுத்துகிட்டு வந்து நாங்கள் எடை போட்டு பார்த்தோம். 400 இருந்துச்சு இந்த மீன். இந்த மீனை பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு விரல் ராட்டிம்பாங்க. நம்ம ஒரு விரல் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அந்த வலையை வச்சு தான் இதை பிடிச்சோம். ஏன்னா எங்ககிட்ட அந்த வலை தான் இருந்துச்சு கெண்டை குஞ்சு பிடிக்கிறதுக்காக. அந்த வலையை கட்டிட்டு மீன் வந்து மாட்டினோன்னே எங்ககிட்ட அரிவலை இருந்துச்சு. அதால் அப்படியே மேலால் போற்றி தான் இந்த மீனை கரைக்கு ஏற்றிட்டு வந்தோம். தூக்கவே முடியல, கையெல்லாம் கிழிச்சிருச்சு.